டே ஃபோர் பிபிஎஸ் ஓகே ஐ ஆல் எக்ஸைட்டட் ஸோ எப்போதுமே நம்ம டே ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம் வி ப்ரே ஓகே ஸோ டுடே வி ஹாவ் அவர் வெரி ஓன் பெனியானா கோயிங் டு கம் அண்ட் டு தி ஓபனிங் ப்ரேயர் ஃபார் அஸ் ஹே கிட்ஸ் லெட் அஸ் ஜாயின் அவர் ஹேண்ட்ஸ் அண்ட் க்ளோஸ் அவர் ஐஸ் ஃபார் அ ஸ்மால் ப்ரேயர் லவ்விங் ஹெவன்லி ஃபாதர் தேங்க் யூ ஃபார் கிவிங் திஸ் பியூட்டிஃபுல் டே ஃபாதர் Thank you for protecting and safeguarding us and our families, Father. Let every child who are attending this VBS, Father, let them be blessed, let them be protected, Father. Let them be rooted more in your name, Father. And Jesus, let them stand as testimonies for your kingdom's glory, Father. As we commit this VBS into your hands, Father, you protect and safeguard it, Father. Let it be a blessing to all the children out there, Father. I commit all this in the most precious and matchless name of our Lord and Savior, Jesus Christ. Amen. Thank you, Benny, for that prayer. இப்போ வந்து நமக்கு BJJ Worship Ministries இருந்து ஒரு ஸ்பெஷல் சாங் we're going to have a special song by BJJ Worship Ministries One way, Jesus, you're the only one that I could live for. One way, Jesus, you're the only one that I could live for. One way.
டைம் ஆஃப் வர்ஷிப் எல்லாரும் எனர்ஜெட்டிக்காக இருக்கீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம் ஓகே ஸோ நவ் இட்ஸ் டைம் ஃபார் மெமரி வர்ஸ் ஸோ இப்போது நம்ம இன்னைக்கு என்ன மெமரி வர்ஸ்னு பார்க்கலாம் I'm going to give you the memory verse for today. Seringla, so please take a note of the memory verse. Okay, the memory verse is taken from chapter of Acts, chapter 9, verse 15. Okay, note down panikunga. Today's memory verse is taken from Acts, chapter 9, verse 15. I'll read it out. But the Lord said to Ananias, "Go, this man is my chosen instrument to carry my name before the Gentiles and their kings and before the people of Israel." Okay, na thirupi innum oru vaati padikira. The memory verse for today is taken from the book of Acts, chapter 9, verse 15. But the Lord said to Ananias, "Go, this man is my chosen instrument to carry my name before the Gentiles and their kings and before the people of Israel." Okay, note down pannikkala. Okay, so now it's story time. Okay, ella ready ya? Ellarum nalla gavaninga, ena we're going to have questions that you need to be answering at the end, okay? So today we have Benjamin Anna who's going to share the story with us, okay? So now it's story time. Hey kids, good morning. My name is Benji Anna and I'm so happy to be doing this session with you today. அது மட்டும் இல்லாமல் 3 days எப்படி போச்சுனே தெரியல ஜஸ்ட் ஃப்ளூ பை அண்ட் டுடே வீர் அண்ட் லேண்டிங் ஆன் த 4th day அண்ட் தோ யூர் கிளாஸஸ் எவ்ரி திங் கெட்ஸ் ஓவர் டுடே ஞாபகம் வச்சுக்கோங்க நாளைக்கு வந்து இது கொண்டு போய் அன் அமேசிங் இவெண்ட் அ காலா இவெண்ட் அ ஃபெஸ்டிவல் சம்திங் டு செலிப்ரேட் நாட் ஜஸ்ட் யூனோ ஆஃப் ஆல் தட் யூ ஹவ் டன் பட் செலிப்ரேட் வித் ஜீசஸ் நாளைக்கு ஸோ அதனால் நான் என்ன பண்ண போகிறேன்னு சொல்ல போதே இட்ஸ் ஆல் அ சர்ப்ரைஸ் நம்ம பெரிய என்ன பிளான் பண்ணுது பட் ஐ வில் டெல் யூ திஸ் பிரிங் ஆல் யூர் ஃபேமிலி மெம்பர்ஸ் டுகெதர் ஒரு 11:30 லைவ்னா 11:25 எல்லாம் உட்காந்துட்டு ரெடியாக இருந்துக்கோங்க பிகாஸ் யூ கோனா ஹேவ் அ லாட் ஆஃப் ஃபன் டுமாரோ சரிங்களா ஸோ லுக்கிங் பேக் வந்து டே ஒன் வி சா ஐ எம் கிரியேட்டட் த செகண்ட் டே வந்து ஐ எம் சோசன் தேர்ட் டே வந்து ஐ எம் கிரைஸ்ட் அண்ட் நம்பர் 4th day டுடே இஸ் ஐ எம் கால்ட் ஸோ இன்னைக்கு வந்து வி கோனா லுக் அபவுட் காலிங் சரிங்களா ஸோ பிஃபோர் வி கெட் இன் டு த ஸ்டோரி அண்ட் த மெமரி வேர்ஸ் அண்ட் த பாயிண்டர்ஸ் அண்ட் கியூஎன்ஏ எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா எல்லாம் போகிறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் டேக் யூர் பைபிள்ஸ் Take your pencils, your papers, you know, nariya vishayam Beniana is going to tell you today that's going to be helpful for you. So, adanal ella eduthu vechikonga because we're going to get into the story time. Okay, before we get into the story, I'm going to give you the memory verse for today. Seringla, so please take a note of the memory verse. Okay, the memory verse is taken from chapter of Acts, chapter 9, verse 15. Okay, note down panikonga. Today's memory verse is taken from Acts chapter 9 verse 15. I'll read it out. But the Lord said to Ananias, "Go, this man is my chosen instrument to carry my name before the Gentiles and their kings and before the people of Israel." Okay, na thirupi innum oru vaati padikira. The memory verse for today is taken from the book of Acts chapter 9 verse 15. But the Lord said to Ananias, "Go, this man is my chosen instrument to carry my name before the Gentiles and their kings and before the people of Israel." Okay, note down pannikkala. Okay, now vandu we're going to talk about life of Paul. Okay, so Paul was not Paul initially. Paul was named, his former name was Saul. Adukapram na Paul ke avar per maarnathu. So who is Saul? Saul was a guy who hated the Christians. Saul was a guy who persecuted the Christians. Yan pathina Saul vandu he was a person who grew up in the Jewish synagogues. So adu vandu or school mari adla vandu he learned about the Jewish customs traditions for so many years and avaru vandu appadina he was like the first rank student. Okay and adla vandu he was a very brilliant and he was a scholar in vera potirukku. So adnala he was a very learned man. So as soon as he heard about Jesus என்ன இந்த மாதிரி லைக் குட் நியூஸ் காஸ்பிள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சீஷர்கள் வந்து தே ஸ்டார்டட் ஸ்ப்ரெடிங் த குட் மெசேஜ் ஆஃப் காட் ஸோ இதெல்லாம் கேள்விப்பட்ட உடனே அவருக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு யார் இது நான் இவ்வளோ வருஷம் படிச்சிருக்கேன் எல்லாமே பக்கவாக தெரியும் எனக்கு புதுசாக வந்து ஆள் வந்து இப்படி சொல்லிட்டு சொன்ன உடனே நீங்கள் எல்லாம் மாறிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பயங்கரம் ஏன்னோ ரொம்ப வெறித்தனமாக என்ன பண்ணுறாருன்னா ஹி கெட்ஸ் அன் அரெஸ்ட் வாரண்ட்
அவர் வந்து இல்லை இவங்களெல்லாம் ஜெயிலில் தான் போடணும்னு சொல்லிட்டு ஹி கெட்ஸ் இன் அரெஸ்ட் வாரண்ட் தென் ஹி ஹியர்ஸ் தட் யூனோ தேர் ஆர் டிசைபிள்ஸ் இன் டமாஸ்கஸ் ஸோ சால் டேக்ஸ் சம் ஆஃப் ஹிஸ் பீப்புள் யூனோ சம் ஆஃப் த பீப்புள் டு அரெஸ்ட் தீஸ் டிசைபிள்ஸ் அண்ட் த பீப்புள் தேர் ஸோ ஹி செட்ஸ் யூனோ ஹிஸ் ஜேர்னி டுவர்ட்ஸ் டமாஸ்கஸ் ஸோ வாட் ஹேப்பன்ஸ் மிட்வே ஆன் ஹிஸ் ஜேர்னி டு டமாஸ்கஸ் தேர்ஸ் அ பிரைட் லைட் தட் ஹிட்ஸ் ஹிம் ஓகே தேர்ஸ் அ பிரைட் லைட் ஹிட்ஸ் ஹிம் பட் நத்திங் ஹேப்பன்ஸ் டு த பீப்புள் அரவுண்ட் ஹிம் ஜஸ்ட் ஹிம் அண்ட் தென் அந்த லைட் பட்ட உடனே ஹி பிகம்ஸ் பிளைண்ட் அவர் கண் தெரியாமல் போகுது அண்ட் ஊழ்ந்து கிடக்குறது ஓகே ஹி ஃபால்ஸ் டவுன் அண்ட் தென் ஹி ஹியர்ஸ் த வாய்ஸ் ஆஃப் காட் அண்ட் காட் இஸ் டெலிங் மீ காட் இஸ் டெலிங் ஹிம் சால் சால் வை டு யூ பர்சிக்யூட் மீ அண்ட் தென் அந்த வாய்ஸ் கேட்ட உடனே ஹி ஃபெல்ட் சம்திங் டிஃப்ரெண்ட் திஸ் டசன்ட் சீம் லைக் எனி திங் தட் ஹவ் லேர்ன்ட் அபவுட் பிஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு நான் இவ்வளோ படிச்சிருக்கேன் பட் யார் இது யார் இது அப்படின்னு சொல்லிட்டு ஹி இஸ் வெரி ஷேக்கன் அண்ட் இஸ் ஸ்கேர்ட் அண்ட் இஸ் அப்செட் இஸ் கன்ஃபியூஸ் நிறைய இமோஷன்ஸ் போகுது அவருக்குள்ள பட் பியூட்டி என்னன்னா வேறு யாருக்கும் ஆகலை இது இவருக்கு மட்டும்தான் இந்த யூனோ தி சீரீஸ் ஆஃப் இவெண்ட்ஸ் ஆர் ஹேப்பனிங் அண்ட் தென் காட் டெல்ஸ் ஹிம் டு கோ டு டமாஸ்கஸ் அண்ட் வெயிட் தேர் ஐ வில் சென்ட் மை மேன் டு ஹீல் யூ அப்படின்னு சொல்கிறாரு ஓகே ஸோ அதனால வந்து டமாஸ்கஸ்க்கு அவர் ஆள் கொடுங்க அவங்க ஆளுங்க வந்து இவங்களுக்கு கை பிடிச்சிட்டு டமாஸ்கஸ் கூட்டிங் போட்டு மூணு நாள் சாப்பிட்ட மாதிரி இருக்காரு டமாஸ்கஸில் அப்புறம் அனானியாஸ் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் வந்து அனானியாஸ் கிட்ட சொல்கிறாரு கோ டு ஹெம் அண்ட் ஹீல் ஹெம் ஓகே பிகாஸ் ஹீ இஸ் கோன் டு அதான் அந்த மெமரி வர்ஸில் பார்க்க போகிறோம் அனானியாஸ் கிட்ட இது இந்த வசனத்தை தான் சொல்கிறார் மெமரி வர்ஸ் ஓகே தட் ஹீ இஸ் கோன் டு யூனோ ஹீ இஸ் மை சோசன் இன்ஸ்ட்ருமெண்ட்னு சொல்கிறாரு ஐ ஹவ் கால்ட் ஹெம் அண்ட் இஸ் மை சோசன் இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படின்னு சொல்கிறாரு ஸோ அதனால வாட் ஹேப்பன்ஸ் இஸ் யூனோ அனானியாஸ் கோஸ் டு சால் லேஸ் இஸ் ஹேண்ட் அப்பான் சால் அண்ட் உடனே வந்து அவர் கண்ணிலேருந்து அந்த ஃபிஷ் ஸ்கேல்ஸ்ன்னு சொல்லுவாங்க அந்த ஃபிஷ் ஸ்கேல்ஸ் இட் ஃபால்ஸ் ஆஃப் ஸோ இந்த ஸ்டோரி ஆல்ரெடி நம்மளுக்கு தெரியும் ஓகே பட் த மோமெண்ட் திஸ் ஹேப்பன் த மோமெண்ட் ஹி வாஸ் ஹீல்ட் அண்ட் த ஃபிஷ் ஸ்கேல்ஸ் ஃபெல் ஆஃப் இமீடியட்லி ஹி யூனோ ஹி வென்ட் ஹி ஸ்போக் டு அனானியாஸ் அண்ட் ஹி வாஸ் பேப்டைஸ்ட் ஹி வாஸ் பேப்டைஸ்ட் ஹி காட் ரெடி ஃபார் மினிஸ்ட்ரி ரொம்ப டக்கு டக்குன்னு ஹி ஸ்டார்ட் ஸ்ப்ரெடிங் தி காஸ்பல் ஆஃப் காட் ஏன்னா அவருக்கு அந்த பாயிண்ட்லேயே தெரிஞ்சிச்சு கடவுள் தான் யூனோ ஜி ஏசப்பா தான் உண்மையான கடவுள்னு தெரிஞ்சிச்சு ஸோ ஃப்ரம் தேட் டே ஆன்வர்ட்ஸ் விடவே இல்லை அவர் வந்து ஊர் ஊருக்கு போயிட்டு அண்ட் யூனோ ஹி வுட் ப்ரீச் த காஸ்பிள் ஹி வுட் வாக் கிலோமீட்டர்ஸ் ஹீ ரோட் சோ மெனி புக்ஸ் இன் த பைபிள் அண்ட் அது இல்லாமல் வந்து ஹி மேட் அ லாட் ஆஃப் டேஞ்சரஸ் சுச்சுவேஷன்ஸ் லைஃப் யூனோ யூனோ லைஃப் த்ரெட்னிங் சுச்சுவேஷன்ஸ் அப்போ கூட வந்து ஹி நெவர் ஃபார்சேக் த லாட் ஓகே ஸோ திஸ் இஸ் த ஸ்டோரி ஆஃப் சால் அண்ட் அவர் வந்து ஒன்ஸ் ஹி காட் பேப்டைஸ்ட் வித் த ஹோலி ஸ்பிரிட் இஸ் வென் ஹி வாஸ் ரீ நேம்ட் ஹஸ் பால் ஓகே ஸோ த மோமெண்ட் ஹி வாஸ் பேப்டைஸ்ட் வித் த ஹோலி ஸ்பிரிட் His name converted into Paul. Seringla. So this is the story of Paul. I hope you guys understood inna edinne. And further now, we're going to see a few takeaways from Paul's life. Okay? Wow, what a story, Ilya. The conversion of Saul to Paul. And God using him as one of the greatest men in the Bible. Adhe mari, for you and I today, God's calling is something spectacular. God's calling is something amazing. ஸோ இன் ஆர்டர் டு அண்டர்ஸ்டாண்ட் காட்ஸ் காலிங் பெனியனம் வந்து ஒரு மூணு பாயிண்ட் உங்களுக்கு தரேன் இந்த மூணு பாயிண்ட் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அண்ட் பி அ கான்ஸ்டன்ட் ரிமைண்டர் இன் ஃபியூச்சர் ஆல்சோ ஃபார் யூ ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க சரிங்களா த ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இஸ் காட்ஸ் காலிங் இஸ் பர்மனென்ட் வாட் இஸ் தட் மீன் இட் மீன்ஸ் காட் வில் நெவர் ஸ்டாப் காலிங் யூ காட் ஆல்வேஸ் லவ்ஸ் யூ ஃபார் ஹூ எவர் ஆர் ஹவ் எவர் யூ மே பி மேபி அம்மா வி மேக் மிஸ்டேக்ஸ் வி ஆர் சின்னர்ஸ் So what you need to do, go into the presence of God, kneel down and pray and ask God for forgiveness and immediately you're back into His calling. Okay? Number two, God's calling is unique and different for everybody. What does that mean? It means God has called you specially only for a particular purpose that you can do. Okay, which means nobody else can get that calling. உங்களுக்கு மட்டும்தான் அந்த அழைப்பு ஒரு தனிப்பட்ட அழைப்பு அது இட்ஸ் அ வெரி ஸ்பெஷல் அழைப்பு ஆன் யுவர் லைஃப் ஸோ நீங்கள் வந்து யூ ஷுட் நாட் கம்பேர் யுவர் செல்ஸ் வித் அதர் பீப்புள் யூ ஷுட் நாட் ஃபீல் டிஸப்பாயின்ட் ஒரு அப்செட் எனக்கு இது இல்லை அது இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடாது காட் ஹஸ் கிவன் யூ அமேசிங் டேலண்ட்ஸ் ஓகே நீங்கள் வந்து மேபி இன்னும் கண்டுபிடிக்காமல் இருக்கலாம் பட் எட் ரிமெம்பர் காட் ஹேஸ் கிவன் யூ அ டேலண்ட் ஓகே யாருக்கும் ஒன்றும் டேலண்ட் இல்லாமல் யாருமே இல்லை ஸோ யூ நீட் டு அண்டர்ஸ்டாண்ட் தட் சரிங்களா ஸோ வாட் யூ ஹேவ் இஸ் சம்திங் ஸ்பெஷல் ஸோ இன்னைக்குலேருந்து யூ ஹாவ் டு பி ஹாப்பி கண்டென்ட் அண்ட் யூ ஹாவ் டு அண்டர்ஸ்டாண்ட் தட் யுவர் காலிங் இஸ் டிஃப்ரெண்ட் ஓகே நம்பர் த்ரீ த மெயின் திங் ஆல்வேஸ் மூவ் ஃபார்வர்ட்
and progress in the calling of God. What does that mean? It means that வந்து சரி நான் கடலுக்காக எல்லாம் பண்ணுறேன், நான் சண்டே ஸ்கூல் போகிறேன், நான் பைபிள் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு பிறகு அப்படியே உட்காந்து எவ்ரி டே எவ்ரி மூமெண்ட் ஆஃப் யுவர் லைஃப் கடவுள்கிட்ட நீங்கள் பேசினே இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பாருங்கள், நம்ம வந்து எவ்வளோ மாதமாக ஆக்சுவலி ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது, வி வர் நாட் ஏபிள் டு கோ டு சர்ச்சஸ், சண்டே ஸ்கூலுக்கு போக முடியல, விபிஎஸ் அட்டன் பண்ண முடியல, இந்த மாதிரி எல்லாம் ஆன்லைன் ஆகிடுச்சு. ஸோ வி ஹவ் ஸ்டாப் கோயிங் டு சர்ச் ஃபார் சோ மெனி டேஸ் வீக்ஸ் மந்த்ஸ் நவ். ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் எப்படி பெனியன்னா ப்ரோக்ரெஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்களா? சிம்பிள், உங்கள் வீட்டு வந்து ஒரு ஆலயத்தை மாதிரி உண்டாக்குங்க. ஹவு டு யூ டூ தேட்? யூ கேன் டூ தேட் பை பிளேயிங் வர்ஷிப் சாங்ஸ், ஃபேமிலி ப்ரேயர், இல்லைனா சேர்ந்து பைபிள் படிக்கிறது, இல்லை ஒரு சாப்டர் எல்லோரும் படிச்சுட்டு டிஸ்கஸ் பண்ணுறது, டெய்லியும் வர்ஷிப் பண்ணுறது, உங்களுக்கு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வீட்டில் இருந்துச்சுன்னா எல்லாம் சேர்ந்து உட்காந்துட்டு சும்மா ஜாம் பண்ணிவிட்டு அந்த மாதிரி பண்ணுறது, தட் இஸ் ஹவு யூ ப்ரோக்ரெஸ். விச் மீன்ஸ் கடவுள் வந்து ஹீ ஆல்வேஸ் வாண்ட்ஸ் டு பி வித் யூ, ஹீ டசன்ட் வாண்ட் யூ டு ரிலாக்ஸ், ஹீ வாண்ட்ஸ் யூ டு கான்ஸ்டன்ட்லி கீப் டாக்கிங் டு ஹிம் பிகாஸ் ஹீ லவ்ஸ் யூ. ஸோ வந்து நீங்கள் வந்து யூ ஷுட் நாட் லே பேக், நீ வந்து ஸ்டாப் பண்ணி அப்படி ரிலாக்ஸ்ட் ஆகக்கூடாது. நீங்கள் எப்போவுமே ஏசப்பா கிட்ட பேசணும்னா ஏசப்பா இன்னும் நிறைய உங்ககிட்ட பேசுவார், ஹீ வில் ஹெல்ப் யூ, ஹீ வில் கைட் யூ, சரிங்களா? ஸோ தீஸ் ஆர் த த்ரீ பாயிண்ட்ஸ் ஆஃப் காலிங். ஆல்ரைட், ஸோ வி சா பால் ஸ்டோரி, இட் டுக் அ லாட் ஆஃப் பாயிண்ட்ஸ் அண்ட் டேக்அவேஸ், பட் அதெல்லாம் வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக வந்து க்வெஸ்சன்ஸ் தேவை இல்லையா? ஸோ அதனால வந்து பெனினாஸ் கொண்டு கிவ் யூ க்வெஸ்சன்ஸ். ஸோ டக்கு டக்குன்னு நோட் டவுன் தி க்வெஸ்சன்ஸ் தட் ஐம் கொண்டு கிவ் யூ. ஓகே, தட்ஸ் ஒன்லி ஃபோர் க்வெஸ்சன்ஸ். ஸோ க்வெஸ்சன் நம்பர் ஒன், ஹூ வாஸ் சால்ஸ் டீச்சர்? ஐ ரிப்பீட் தட் அகேன், ஹூ வாஸ் சால்ஸ் டீச்சர்? செகண்ட் க்வெஸ்சன், Where was Saul heading to in order to arrest the disciples? Where was Saul heading to in order to arrest the disciples? Second question. Okay. Third question. Who laid hands on Saul and healed him? Okay. I'll repeat the question again. Who laid his hands upon Saul and healed him? Okay, that's your third question. And your final question is, on the previous session Benina inala pointers kudutena on the titles vandu you guys have to write point 1 point 2 point 3 ena manapadam panni you guys have to write. Okay, adhu dhaan ungalku fourth question, what are the three pointers that I gave you in the previous session, all of them. Okay, done na? Well, I'm so happy, but again I'm so sad that we're coming to the end of the last story of this VBS. But again, I believe God has spoken to you mightily in an amazing, amazing manner. Adnala vandu I was telling, we were discussing, and we wanted to tell you that, you know, if you have any doubts or if you have any queries in the stories related, illana and the pointers and takeaways ella na annaja nakas kuttaangala, so edhaachu or doubt irundhuchna please send your mails. Or 10 kelvi 20 kelvi inda kuda prachniya illa, please don't hesitate to reach out to us and, you know, clear your doubts, and we will be able to guide you and counsel you. Seringla. So anyway, God bless you, and always remember that you are incredible, you are awesome, you are loved, you are beautiful, you are, you know, created in the image of God, and above all, and as the theme of today suggests, you are called into the kingdom of God. Okay, inna nal seri, you are called. That is a permanent seal on your life. Seringla. So never be upset. Always remember, God has called you, and all you need to do is respond to His calling. Okay? And we'll see you guys next year. God bless you. Bye bye. Benji and our story, all of you get enjoy, but if you are not ready for anything, so அடுத்த படி நம்ம என்ன பண்ண போறோம்னா activity. So who's ready for some fun activities today? Since it's your last day of lessons, நாங்க என்ன பண்ணிருக்கோம்னா we have two activities planned for you all, and I hope you all enjoy both activities. The first one would be done by Benji Anna, and the second one by Harry and நம்ம குட்டி எஜி. Okay, so நல்லா பார்த்து activity பண்ணி enjoy பண்ணுங்க. ஹலோ பசங்களா, this is Benny Anna here. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? ஐ ஹோப் யூ ஆல் அ ஃபைன். ஸோ டுடேஸ் ஆக்டிவிட்டி வந்து இஸ் வெரி வெரி எக்ஸைட்டிங். ஓகே, நீங்கள் என்ன பார்க்க மாட்டீங்க, என் கையை மட்டும் பார்ப்பீங்க.
அண்ட் அதனால் வந்து நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி இந்த ஆக்டிவிட்டி பண்ணோம். இட்ஸ் வெரி சிம்பிள், வெரி ஈஸி அண்ட் பக்காவாக பண்ணிங்கன்னா எண்டிங் வந்து மாஸாக இருக்கும். சரிங்களா? ஓகே, ஸோ வாட் யூல் நீட் இஸ், நான் வந்து ஃபினிஷிங் வந்து அப்புறமா காமிக்கிறேன். ஓகே, ஸோ அதனால் ஸ்டெப் பை ஸ்டெப் போகலாம். ஃபஸ்ட் யூல் நீட் அ சானிடைசர். தயவு செஞ்சு சானிடைசர் வந்து எடுத்துகிட்டு உங்கள் கையில் போட்டுட்டு நல்லா கொஞ்சம் கீப் யூர் ஹேண்ட்ஸ் கிளீன், இட் ஹேஸ் டு பி கிளீன். இல்லைன்னா பேப்பர் மேலே அவங்க அழுக்கெல்லாம் பட்டுட்டு ஒரு மாதிரி இருக்கும், ஸ்டெயின்ட் க்ரௌனாக இருக்கும். ஸ்டெயின் க்ரௌன் யாருக்கும் பிடிக்காது, மெயின்லி ஏசப்பாக்கு ஸ்டெயின்ட் க்ரௌன் பிடிக்காது, அழுக்கான க்ரௌன். சரிங்களா? ஸோ அதனால் நல்லா கை வந்து சானிடைஸ் போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன தேவைப்படும்னா, யூல் நீட் அன் ஏ4 சைஸ் பேப்பர். ஓகே, ஒரு ஏ4 சைஸ் பேப்பர், இல்லை ஆக்சுவலி ஏ4 சைஸ் பேப்பர் வந்து ஒரு ரெண்டு மூணு கலர் வச்சுக்கோங்க, இருந்துச்சுன்னா அப்படி இல்லைன்னா வெறும் பிளெயின் ஒயிட், பிளெயின் ஒயிட் கலர் வந்து இருந்துச்சுன்னா அது கூட ஓகே. ஓகே, பட் இஃப் யூ ஹேவ் கலர் பேப்பர் அண்ட் இஃப் யூ ஹேவ் லாட் ஆஃப் கலர் பேப்பர்ஸ் லைக் ஹவ் பாருங்கள் என்கிட்ட இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கூட ஒரு ரெண்டு மூணு பேப்பர் இல்லைனா ஒரு ரெண்டு பேப்பர் மேக்ஸிமம் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் யூல் உங்களுக்கு வந்து சிசர், கத்திரிக்கோள் தேவைப்படும், அப்புறம் ஒரு பென்சில், ஒரு ஸ்கேல், அவ்வளோதான். இதுக்கு மேலே ஒன்றும் எனக்கு ஒன்றும் தேவைப்படுது எக்ஸப்ட் ஃபார் யுவர் ஹேண்ட்ஸ். சரிங்களா? ஸோ வில் கெட் ஸ்டார்டட். இப்போ என்ன பண்ணோம்னா, மெயினாக இப்போ வந்து யூ நீட், இப்போ வந்து எல்லோருக்கிட்ட மோஸ்ட்லி ஏ4 சைஸ் பேப்பர் இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா வாட் யூ நீட் டு டூ இஸ், யூ நீட் டு கெட் இந்த சைஸ்க்கு பேப்பர் வந்து நீங்கள் வெட்டி இந்த மாதிரி ஸ்கொயர் வில்ல வெட்டணும். ஓகே, இதோட லைக் மெஷர்மெண்ட் நான் சொல்லிடுறேன். இது வந்து 10 சென்டிமீட்டர், 10 பை 10 சென்டிமீட்டர் வந்து ஸ்கொயர் சைஸ். இந்த அளவுக்கு தான் பேப்பர் வெட்டணும். இதுக்கு மேலே வெட்டிங்கன்னா கரெக்டாக வராது, இதுக்கு கம்மியாக வெட்டிங்கன்னா கரெக்டாக வராது உங்கள் க்ரௌண்ட். ஓகே, ஸோ இந்த மாதிரி ஸ்கொயர் தேவைப்பட்டுச்சுன்னா என்ன பண்ணோம்னா, இந்த மாதிரி இந்த பெரிய ஏ4 சைஸ் பேப்பர் இருக்குல்ல, எடுத்துகிட்டு ஒரு ஃபோல்ட் பண்ணிப்போங்க. எப்படி? ஓகே, நல்லா ப்ரெஸ் பண்ணுங்கள், கரெக்டாக பண்ணும். ஓகே, இங்கெல்லாம் பாருங்கள், கரெக்டாக ஃபோல்ட் பண்ணுறீங்களான்னு பாருங்கள். பார்த்துட்டு ஒரு ஃபோல்ட் பண்ணிட்டீங்களா, நெக்ஸ்ட்டு அப்படியே இன்னொரு ஒரு ஃபோல்ட் அதே மாதிரி பக்காவாக பண்ணது ஃபோல்ட். ஓகே, சூப்பராக பண்ணிட்டீங்களா ஃபோல்டு. ஸோ உங்கள் நீங்கள் ஃபோல்ட் பண்ண பேப்பர் இப்படி இருக்கும் பார்க்குறது. ஓகே, இந்த ஃபோல்ட் பண்ணுற பிறகு என்ன பண்ணணும், நீங்கள் இது வந்து ஒரு ஷார்ட்கட், ஓகே, யார்கிட்டையும் சொல்லாதீங்க, இது தான் பெரிய சீக்ரெட். இது எப்படின்னா பண்ணோம்னா, உங்கள் சொன்னல ஸ்கேல் தேவைப்படணும்னு ஸ்கேல் அண்ட் பென்சில் எடுத்துக்கோங்க. ஸோ திஸ் இஸ் த ஹைட், இதுதான் லென்த்து, இது ஹைட், இது லென்த்து. ஸோ பெனியனா என்ன பண்ண போகிறேன்னா, இந்த ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் மெஷர் பண்ணேன். ஓகே, மெஷர் பண்ணிவிட்டு 10 ஸ்கேலில் பார்த்துட்டு 10 கரெக்டாக 0 வந்து கரெக்டாக ஸ்டார்டிங் பாயிண்டில் இருக்கணும், 10 வந்து இங்கே வெட்டுங்க, சாரி புள்ளியை போடுங்க. ஓகே, புள்ளி போட்டிங்களா 10க்கு, கரெக்ட். ஓகே, ஹைட்டுக்கு போட்டுங்க. இப்போ வந்து லென்த்துக்கு வந்து அதே மாதிரி இங்கேருந்து வந்து இந்த புள்ளி நீங்கள் போட்டிங்கள, இந்த புள்ளியிலேருந்து என்ன பண்ணுவோம்னா, நல்லா கரெக்டாக மெஷர் பண்ணிவிட்டு 0. ஓகே, 10 சென்டிமீட்டர் இங்கேருந்து நீங்கள் 10 சென்டிமீட்டர் பண்ணிட்டீங்கன்னா அந்த புள்ளியிலேருந்து திருப்பி ஒரு 10 சென்டிமீட்டர் போடுங்க. ஸோ என்ன ஆகும்னா, இந்த மாதிரி ஒரு லைன், ஓகே, வரைஞ்சிட்டிங்களா? ஸோ இந்த லைன் நீங்கள் வரைஞ்சிட்ட பிறகு இப்படி ஒரு லைன் வரைஞ்சிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு, கேன் யூ சி லைன் வந்து தெரியுதா உங்களுக்கு, இந்த மாதிரி ஸ்கொயர். ஸோ திஸ் இஸ் அ பர்ஃபெக்ட் ஸ்கொயர், 10 சென்டிமீட்டர் 10 சென்டிமீட்டர். இப்போ என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து உங்கள் கத்திரிக்கோள் எடுத்துகிட்டு ஜாக்கிரதையாக கேர்ஃபுல்லாக என்ன பண்ணணும்னா, யூ ஹாவ் டு கட் இட் இப்படி. ஓகே, ஆஃப்டர் தட் வந்து உங்களுக்கு இப்படி வரும், திருப்பி வந்து நடுவில் வெட்டணும் நீங்கள். சூப்பரா இப்படி வரணும் பக்காவா உங்க ஸ்கொயர்ஸ். ஓகே, பாருங்க, ஒரே ஒரே பேப்பர்ல 4 பக்கம் வந்துச்சு, இதுதான் ஷார்ட் கட். ஓகே, ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு பிறகு இப்போ என்னன்னா, நெக்ஸ்ட் ஸ்டெப், ஓகே, தி நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து ஸ்டேஜ் வந்து என்ன பண்ணோம்னா, ஃபோல்டிங் ப்ராசஸ். ஓகே, ஸோ வந்து நான் ஆல்ரெடி வெட்டி வச்சுருக்கேன், இப்போ அதை காமிக்கிறேன் எப்படி பண்ணணும், இல்லை இதுவே யூஸ் பண்ணும். ஓகே, ஸோ இது என்ன பண்ணோம்னா, கேர்ஃபுல்லாக
opposite points. Okay, and the two opposite points on the edge, you need to put it across. Okay. See, correcta wetting na inna go na, this is extra paper or that. Pakka var ho. See. Okay. மாதிரி ஆப்போசிட் பாயிண்ட்ஸ் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு யூ ஹேவ் டு டூ திஸ். ஃபோல்ட் பண்ணிட்ட பிறகு உங்களுக்கு வந்து ஒரு சென்டர் லைன் மாதிரி வரும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு சைட் வந்து ஃபோல்ட் பண்ணும். ஃபோல்ட் பண்ணிவிட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணும். எப்போவுமே ப்ரெஸ்ஸிங் தான் மெயின். நல்லா ப்ரெஸ் பண்ணும். அண்ட் எதுக்கு சானிடைசேஷனோ எதுக்கு தான், நீங்கள் ப்ரெஸ் பண்ணும்போது உங்கள் அழுக்கு வந்து அழுக்கு கை இருந்துச்சுன்னா படம் பயங்கரமாக இங்கே அழுக்கு வரும். ஸோ அதனால் அதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஏன்னா இதுதான் வந்து கட்சியில் வெளில தெரியும். நெக்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு சைட் பண்ணிட்டீங்களா, அடுத்தது வந்து இன்னொரு ஒரு சைட் பண்ணு. ஓகே, அகேன் நல்லா ப்ரெஸ் பண்ணுங்க. சூப்பரா இந்த மாதிரி வந்துச்சா. நெக்ஸ்ட் இங்கே கீழே ஒரு பாயிண்ட் இருக்குல்ல, அந்த கீழே பாயிண்ட் வந்து யூ ஹாவ் டு டேக் அண்ட் யூ டு மேலே அப்படியே மூவ் பண்ணுங்க. ஓகே, இப்படி பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணும். கீழேருந்து இப்படி பண்ணிட்டு கரெக்டாக ஃபோல்ட் பண்ணுவோம், கரெக்டாக ஃபோல்ட் பண்ணுவோம். ஓகே, பண்ணிட்ட பிறகு திருப்பி இங்கே மேலே இந்த பாயிண்ட் இருக்குல்ல, இந்த பாட்டு, இந்த பாட்டு வந்து இப்படி கீழே ப்ரெஸ் பண்ண, ப்ரெஸ் பண்ணிவிட்டு திருப்பி உங்களுக்கு வந்து ஒரு ட்ரைங்கில் மாதிரி வரும். ஓகே, புரியுதா இருக்கும்? எஸ், வெரி குட். ஓகே, ஸோ இந்த மாதிரி வரும் கடைசியில். இப்படி பண்ணிட்டு பிறகு திருப்பி வந்து இந்த மொத்தமாக நீங்கள் என்ன பண்ணோன்னா அப்படியே மழிச்சு அப்படி அப்படி ஆகலாம். அப்படி ஒரு போட் மாதிரி ஆயிடுச்சாப்போ. இது வந்து திருப்பி ரிவைண்டு ஃபார்வர்ட் பண்ணி நீங்கள் பாருங்கள், ஸ்லோவாகவே பாருங்கள். பிகாஸ் இட்ஸ் வெரி இம்பார்ட்டண்ட். இது கரெக்டாக தான் பண்ணிங்கன்னா அப்போ தான் வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு கரெக்டாக இருக்கும். ஓகே, ஸோ வந்து இந்த ஃபோல்டிங் இந்த இதெல்லாம் வந்து பக்காவாக பண்ணுவீங்க. ஓகே, ஸோ கட்சியில் வந்து ஒரு போட் மாதிரி வரும். இது வந்து யூ ஹேவ் டு ஃபோல்டு. இந்த ஃபோல்டு ஆல்ரெடி இருக்குல்ல மேலே, ஸோ அந்த அதுக்கு அந்த டைரெக்ஷன் யூ ஹேவ் டு ஃபோல்டு. ஃபோல்ட் பண்ணிங்கன்னா இட் வில் கம் லைக் திஸ், யூ வில் கெட் சம்திங் லைக் திஸ். ஓகே, பர்ஃபெக்டோ. ஓகே, ஸோ இது வந்து ஒரு பீஸு. இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பீஸ் வந்து நீங்கள் பண்ணுங்கள், சாரி எட்டு பீஸ் பண்ணணும். ஓகே, இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நாலு இது மாதிரி பண்ணியிருக்கேன், எல்லோ பேப்பரில் வந்து இது நாலு மாதிரி பண்ணியிருக்கேன். ஓகே, ஸோ த நெக்ஸ்ட் ப்ராசஸ் வந்து இஸ் த ஜாயினிங் ப்ராசஸ் தான் ரொம்ப மெயின். ஓகே, ஸோ இப்போ வந்து இங்கே வந்து உங்களுக்கு ஒரு கேப் தெரியும், தெரியுதா? இங்கே ஒரு கேப் தெரியுதா? இஸ் இது கேப் ஹியர், இங்கே ஒரு கேப் மாதிரி தெரியும். அண்ட் பாயிண்டட் எண்ட். ஓகே, ஒன்றுத்துக்கு வந்து இந்த இது கேப்பு, ஒன்றுத்துக்கு வந்து பாயிண்டட் எண்ட். என்ன பண்ணோன்னா பிளாக்ஸ் ஜாயினிங் த பிளாக்ஸ் மாதிரி பண்ணுவீங்கள்ல, போடுவீங்கள்ல ஒன்றுக்குள்ள ஒன்று. ஸோ அந்த மாதிரி யூ நீட் டு ஜாயின், கேர்ஃபுல்லாக அட்ஜஸ்ட் பண்ணி ஜாயின் பண்ணு. ஓகே, ஜாயின் பண்ணிட்ட பிறகு ஒரு பாயிண்ட்க்கு அப்புறம் போகாது, இல்லை நல்லா புஷ் பண்ணினே இருங்க. இந்த மாதிரி வர வரைக்கும் புஷ் பண்ணினே இருங்க, அப்புறம் ஸ்டக் ஆகிடும் பாருங்க. பண்ணியாச்சா? பண்ணிட்ட பிறகு ஜஸ்ட் பெண்ட் இட், நல்லா பெண்ட் பண்ணிங்க. ஓகே, இதே மாதிரி அடுத்தது அடுத்தது வந்து யூ நீட் டு ஃபிக்ஸ் இட் ஹியர். ஓகே, ஸோ இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அப்புறம் வாவ் இருக்கிற மாதிரியே இருக்கா? அப்படி என்ன பண்ணுது, சூப்பராக இருக்கா? நைஸ். ஓகே, ஸோ இந்த மாதிரி நான் பண்ணி பண்ணி வச்சுருக்கேன். அதனால் வந்து எவ்வளோ இருக்குது, 1, 2, 3, 4, 5, 6, இன்னும் ரெண்டு இருக்குது இங்கே நம்மள்கிட்ட. ஸோ இதை வந்து நம்ம ஜாயின் பண்ணலாம். இதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும், ஜஸ்ட் அட்ஜஸ்ட் ப்ராப்பர்லி. அண்ட் கூட உங்கள் மம்மி டேடி இல்லை அண்ணன் தங்கச்சி அக்கா தம்பி கூட இருந்தாங்கன்னா, ஹெல்ப்புக்கு தேவைப்பட்டாங்கன்னா அவங்களையும் சேர்த்துக்கோங்க. ஓகே, ஃபைனலி யூ ஹாவ் யுவர் கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எஸ், நவ் சி யூ ஹாவ் யுவர்
Come. Supra. So this is basically your crown. Okay. All the best. Nalla pananga. Can't wait to see how you guys are doing it. Alright. Take care. God bless. Bye bye. Okay, ready? Yeah. Sorry. இன்னைக்கு ஆக்டிவிட்டிக்கு நம்மளுக்கு தேவை ரெண்டு கப்ஸ். பிளாஸ்டிக் கப்பாக இருந்தாலும் ஓகே, பேப்பர் கப்பாக இருந்தாலும் ஓகே. பேப்பர் கப் இஸ் ஈஸியர். ரெண்டு குட்டி ஸ்டிக்ஸ். குட்டி ஸ்டிக்ஸ் வச்சாலும் அதுக்கப்புறம் ஒரு பின். எதுக்கு இந்த பின்? எதுக்கு சொல்லு பார்ப்போம். வெரி குட். அப்புறம் வினீட ட்வைன் அண்ட் கட் பண்ணுறதுக்கு. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு எத்தனை இந்த கப்ஸில் நம்ம ஹோல் போடணும். அந்த ட்வைன் போகிற சைஸுக்கு ஹோல் போடணும். ஸோ ஒரு ரெண்டு மூணு ஹோல் நீங்கள் பக்கத்து பக்கத்தில் போட்டிங்கன்னா அந்த ட்வைன் ஆகும். ஓகே, ஹோல் போட்டாச்சு. ஓகே, ஸோ ஹோல் போட்டுட்டு அந்த ஹோலில் ஃபென்டாஸ்டிக். நீங்கள் தனி ஆக்டிவிட்டி பண்ணுற. ஓகே, இப்போ ஹோல் உள்ளே போடலாமா? சரி, இந்த ஹோல் உள்ளே போட ட்ரை பண்ணலாமா? இல்லை, நம்மளுக்கு இன்னும் பெரிய பெரிய ட்வைன் தேவையில்ல. ஸோ அடுத்து என்ன பண்ண போகிறோம்? இங்கே பேர் இதை எடுத்து உள்ளே போட்டுட்டு. வாவ், ஸ்ட்ரென்த் வேறு இருக்கா உனக்கு? பயங்கரம்டா. ஸ்ட்ரென்த் எவ்வளோ இருக்கு? ஸ்ட்ரென்த் இருக்கா? எப்படி அவ்வளோ ஸ்ட்ரென்த் வேற வந்தது? ட்ரீமும் அவ்வளோ இருக்கு. ஓகே, ஸோ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? அந்த ஸ்டிக் உள்ள நாட் போட்டு அந்த ஹோல்ல இருந்து வெளியில வராத மாதிரி அந்த ஸ்டிக்கை உள்ள வச்சுட்டு ட்வைனையும் கட்டிட்டோம். ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணலாமா? ஓகே, அதை பிடிச்சிக்கோ. இரு, நான் என்னோட இடத்துக்கு போறேன். ஓகே, நீனும் பின்னாடி போகலாம். பின்னாடி போ, பின்னாடி போ, இன்னும் போகலாம். கர்டன் கிட்ட போ. ஓகே, ஸோ இந்த வயர், இந்த லைன் இருக்குல்ல, இந்த ட்வைன் இருக்குல்ல, அது டைட்டாக ஸ்ட்ரெயிட்டாக இருந்தால் தான் ஒர்க் ஆகும். ஓகேவா? கேட்குறா? கேட்குறா? Yeah! It's working! Alright everyone, நம்ம இப்போ க்ளோசிங் ப்ரேயர் டைம்க்கு வந்திருக்கோம். ஐ ஹோப் இன்னைக்கு டே வாஸ் அ பிளெஸிங் டு ஆல் ஆஃப் யூ ஆல் அண்ட் எல்லாரும் நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஓகே, ஸோ நாம இப்போ ப்ரே பண்ண போகிறோம் அண்ட் பிரணோயினா இஸ் கோயிங் டு லீட் அஸ் இன் ப்ரேயர். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் கதை கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரும் வாழ்விலும் கர்த்தர் வந்துட்டு ஒரு நோக்கத்தையும் ஒரு திட்டத்தையும் வச்சுருக்காரு. பட் தென் நம்ம வாழ்க்கையில் என்ன நோக்கம் என்ன திட்டம்னு உங்களுக்கு தெரியுமா? நம்ம ஜெபம் பண்ணி கேட்கலாமா? ஜெபம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு எங்களுக்கு தந்த அருமையான கதைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எப்படி உங்கள் வாழ்வில் ஒரு நோக்கம் ஒரு திட்டம் இருந்ததோ அப்பா, அதே போல் இப்போ ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் வாழ்விலும் ஆண்டவரே, நீர் என்ன நோக்கம் என்ன திட்டம் வைத்திருக்கிறீர்கள் என்பதை நீ வெளிப்படுத்துமாண்டவரே அப்பா. அவங்க ஜெபிக்கும் பொழுதும் வேத வாசிக்கும் பொழுதும் ஆண்டவரே, உண்மை நோக்கி பார்க்கும் பொழுதும் ஆண்டவரே, நீங்கள் அவங்களோட பேசும் அவங்களுடைய வாழ்வியல் ஆண்டவரே, நீங்கள் என்ன பிளான்ஸ் அண்ட் பர்பஸ் வச்சுருக்கீங்களோ,
லெட் இட் பி ஃபுல்ஃபில் நிறைவேறட்டும் ஆண்டவரே. நீங்கள் அவங்கள ஆசீர்வதியும் நீங்கள் அவங்களும் வழி நடத்தும். மீதியாக்கப்பட்ட நேரத்தையும் ஆண்டவரே உன் கையில் ஒப்படைக்கிறேன். ஆசீர்வதியும் இயேசுவின் மூலம் பிதாவே ஆமென். ஹே சுட்டீஸ், இவ்வளவு நேரம் நல்ல கதைகள் பாடல்கள் ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே பார்த்து ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க நான் நம்புகிறேன். ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். உங்கள் பெற்றோர் உங்கள் பக்கத்தில் இருப்பாங்க நம்புகிறேன். ஹோப் யுவர் பேரண்ட்ஸ் ஆர் அரவுண்ட் யூ. இந்த இன்ஃபர்மேஷன் என்னென்னா, இத்தனை நாட்கள் இந்த 4 நாட்களும் காலை 11:30 நம்ம விபிஎஸ்ஸை பார்ட்டிசிபேட் பண்ணணும் இல்லையா. நாளைக்கு நம்மளுடைய ஃபைனல் டே. ஸோ மாலை 6 மணிக்கு நாளை, அதாவது மண்டே ஈவினிங் 6 PM வி ஆர் கோயிங் டு கேதர் and we are going to take part in the final day of our VBS program. நல்ல ஞாபகம் வச்சுங்க, காலைல 11:30 வந்துடாதீங்க. நாளைக்கு ஈவினிங் 6 மணிக்கு நம்ம எல்லாமே விபிஎஸோட ஃபைனல் டேவை நம்ம வந்து கொண்டாட போகிறோம். நம்மளுக்கு நிறைய விசேஷமான ப்ரோக்ராம்ஸ் அந்த ஃபைனல் டேயில் இருக்குது. முக்கியமாக ஐ ரியலி வாண்ட் டு அப்ரிஷியேட் ஆல் த பேரண்ட்ஸ் ஃபார் ஆல் யுவர் எஃபர்ட்ஸ் தட் யூ ஆர் டூயிங் வித் யுவர் சில்ட்ரன். உங்கள் பிள்ளைகளை உங்கள் வீட்டில் இந்த விபிஎஸில் பங்கேற்க வச்சு நிறைய காரியங்கள், நிறைய வீடியோஸ் யூ ஹவ் டேக்கன் எனார்மஸ் எஃபர்ட். இந்த பிள்ளைங்களை இதில் என்கேஜ் பண்ணுறதுக்கு நிறைய பண்ணியிருக்கேன். ஐ ரியலி அப்ரிஷியேட் இட். இந்த ஃபைனல் டேயில் நிறைய பேர் அனுப்பிச்சிருக்கிறீங்க, அது எல்லாத்தையுமே எங்களால் காட்ட முடியாது. இதில் பெஸ்ட்டு நாங்கள் காட்டுறோன்னு மட்டும் நினச்சிக்காதீங்க. இதில் சில வீடியோஸை நாங்கள் வந்து எங்கள் எடிட்டிங் டீம் கிட்ட கொடுத்து அவங்க அதில் செலக்டிவாக சில கிளிப்ஸை உங்களுக்கு போட போகிறாங்க. ஸோ சில பேர் வீடியோஸ் வரும், சில பேர் வீடியோ வராது. நீங்கள் நல்லா இல்லாதனால போடலை அப்படின்ற மாதிரி எதுவுமே நினச்சிக்காதீங்க. அதனால தான் ப்ரியாராக இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். ஸோ சில வீடியோஸை வந்து பிள்ளைங்க பார்த்து என்ஜாய் பண்ணட்டும் அப்படின்றதுக்காக இந்த ஃபைனல் டேயில் இந்த விபிஎஸ்ல என்னென்ன நம்ம பண்ணியிருக்கிறோம் அப்படின்றத காட்டுறதுக்காக இந்த வீடியோக்களை நாங்கள் காட்ட போகிறோம். ஸோ டோன்ட் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆர் டோன்ட் மிஸ்லெட் பை திஸ் திங். ஸோ அதனால் வந்து எல்லாமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்கள் வீடியோஸ் வரலன்னு வருத்தப்படாதீங்க. நிச்சயமாக எல்லாருமே ரொம்ப எஃபர்ட் போட்டிருக்கீங்க. ஒவ்வொரு சுட்டீஸும் வீட்டில் ரொம்ப அழகாக வசனம் பேசி இந்த ஆக்டிவிட்டிஸ் பண்ணி எல்லா காரியமும் பண்ணியிருக்கிறீங்க. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஆல் திஸ். ஹோப் யூ வில் சி எவ்ரி திங் ஆன் த 5th day டுமாரோ அண்ட் வில் என்ஜாய் எவ்ரி திங். காட் பிளெஸ் யூ. நாளைக்கு ஈவினிங் 6 PM வர மறந்துடாதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறேன்.